வெல்கம் டு ஷீலாஸ் கிராஃப்ட் ஜோன். இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஏற்கனவே நான் பிங்க்கு கூட இந்த மாதிரி போட்டிருந்தேன். அதோட அடையாளத்தை விட இது கம்மியாக பண்ணியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா 20 இது பாருங்கள், இங்கேருந்து பாருங்கள் 5 10 15 20 ஒயர் வந்து நான் 6 அடியில் கட் பண்ணியிருக்கேன். 5 5 பாக்ஸ் பிரிச்சிருக்கேன். 5 ஒயிட் ஒயர் கொடுத்துருக்கேன் பாருங்கள். 5 ஒயிட் ஒயர் சைடில் ஒரு பாக்ஸ்க்கு நடுவில் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி கீழே இருந்து பார்த்தீங்கன்னா 5 5 ஒயர் மேலே ஏற்றி இந்த இது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஒயிட் போட்டு உள்ளே சொருவியிருக்கேன். ஹேண்டில் வந்து ஆஸ் யூஷுவல் போல் தான் எடுத்திருக்கேன். 3 அடி 6 அடி வச்சு இந்த சாதா கைப்பிடி போட்டிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா பேஸ் வந்து பாருங்கள், பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் வந்து நான் பாதியாக தான் போட்டிருக்கேன். இந்த சைட்லேயும் பேக் சைட்லேயும் பாருங்கள். கீழே பேஸ் வந்து அகலமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி கூட போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி உங்களுக்கு யாருக்காவது தேவைன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணலாம். இதோட மெஷர்மெண்ட் வீடியோவாக தான் நான் போட்டிருக்கேன். இது மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கலாம். கலர்ஸ் நீங்கள் என்ன கலர்ஸ் கேட்டாலும் பண்ணி கொடுக்கலாம். பிங்க் வந்து இதோட 5 பாக்ஸ் பெருசாக போட்டிருப்பேன். ஸோ அதே மாதிரி வேணும்னு கேட்டாங்க, நான் இதை பண்ணி கொடுத்துருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா சென்டரில் வந்து நான் போட்டிருக்க மாட்டேன். அந்த பிங்க்கில் பார்த்தீங்கன்னா நான் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்த்தீங்கன்னா நான் அந்த பிங்க்கில் வந்து நான் ஃபுல்லாகவே வந்து பூ போட்டிருப்பேன். இதில் பாருங்கள், இந்த மாதிரி மாடலில் போட்டிருக்கேன். இது மாதிரி ஒரு பாக்ஸ் மாதிரி டைப் எடுத்து சென்டரில் வந்து ஒயிட் வச்சு மிக்ஸ் பண்ணி போட்டிருப்பேன். அதே மாதிரி தான் பேக்லேயும் பண்ணியிருக்கேன். இப்போ இது பாருங்கள், இதுவும் பேக்கில் இப்படி தான் பண்ணியிருக்கிறது. இது ஸ்பேஷும் பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்ட்டு. இது வந்து நமக்கு வெளியில் நார்மலாக மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். இது மீடியம் சைஸ் தான் இது. ஸோ இது வந்து மாம்பழ கலரில் கேட்டிருந்தாங்க, அதனால மாம்பழ கலரில் ஒயிட் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கேன். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் டிசைன் போட்டிருக்க மாட்டேன். இதுவும் வந்து பாருங்கள் டிசைன் போட்டிருக்க மாட்டேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் பட்டன் ஆல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இதை தவிர நாங்கள் கலர்ஸ் எல்லாமே நீங்கள் என்ன கலர்ஸ் கேட்குறீங்களோ அந்த கலர்ஸில் நாங்கள் பண்ணித்தர முடியும். கீப் ஆன் சப்போர்ட்டிங் அஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.